ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சோறு தாறுமாறு. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, கேரளாவோட ஃபேமஸான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதை கேரளா பண்ண எல்லா டீ கடையுமே இந்த ரெசிபி ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணும்போது இப்போ கேரளா உள்ளி வடை தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேரளா உள்ளி வடை எப்படி பண்ண சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம வடை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை, 4 பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போது மிக்ஸ் பண்ணுறதுக்கு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கையால் வெங்காயத்தை மட்டுமே நல்லா பிசைஞ்சு எடுங்க. அப்போ தான் வெங்காயம் தனித்தனியாக வரும். பாருங்கள், இப்போது இதில் நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, குட்டியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர். இதில் இப்போ பெருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகத்தை நல்லா தட்டி போடுங்க, அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவு 1 கப்புனா 1 கப்பு மொத்தமாக போட்டு கிண்டாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு. இப்போது ஃபஸ்ட்டு போட்ட மைதா மாவு கோட்டிங்களே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மைதா மாவு எப்போயுமே அதிகமாக தெரியக்கூடாது, வெங்காயத்தை அதிகமாக இருக்கணும். இப்போது இதில் நான் இன்னும் கொஞ்சம் மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன். மைதா மாவு 1 கப்பாக போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் வெங்காயம் தான் அதிகமாக தெரியணும், மைதா மாவு அதிகமாக தெரியக்கூடாது. இப்போ ஓகே, இதில் நான் ஒரே 1 டீஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம், வெங்காயத்தில் இருக்க தண்ணியே லைட்டாக வரும். ஸோ அதுமாதிரி தண்ணி எதுவுமே சேர்க்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போது நம்ம வடையை பொரித்து எடுத்துடலாம். அதுக்கு நல்லா வானலில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானோடனே நம்ம வடையை போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், அழகாக கையில் கொஞ்சோண்டு எடுத்து உள்ளங்காயில் வச்சு லைட்டாக அமுக்கி எடுத்திங்கன்னா வடை ஷேப்புக்கு வந்துடும். நம்ம நார்மலாக வீட்டில் கடலப்பயிறு வடை, உளுத்த வடை போடுவோம்ல, அதே மாதிரி தான். ஸோ எண்ணெய் சுடனே அதில் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுங்க. இப்போ ஒரு சைடு சின்ன சைடு திருப்பி போட்டுடலாம். நல்லா வடை பொரிஞ்சு நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ வடை பொரிஞ்சு எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேரளா ஸ்டைலில் சூப்பராக ரெடி பண்ண கேரளா உள்ளி வடை ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் கேரளாவில் பார்த்தீங்கன்னா எல்லா டீ கடையிலுமே இந்த வடை ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஸோ வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு நினைக்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்ல மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பக்கத்துக்கு பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடை பெறுவது உங்கள் நண்பன் சோறு தாறுமாறு.